listen here. Worksheet 2, second worksheet, 9th standard, set language. Which of the following is not a set? On a video, last video itself, I told you what is meant by set. What is meant by set? One of you tell me the answer. If you don't know, just you open your book. Because set language is not a set language. Answer, sollunga. Enna adu? Very good. Try pannunga. Page number 2 la irukku. A set is a set is a well defined. The vaartha romba mukkiyam. Not only defined, well defined collection of objects. A set is a well-defined collection. It should be well-defined. The well and the vata romba mukhiyo. Not only defined, it is well-defined. Appa na yerkanave sonna na, enna vata vanda, neenga vandu well-defined a irukadhan sonna. Kandu pidichitingla, in the naal edhu correct answer na. Solunga paakala. Very good. Enna adhu? The collection of tall students in a class. It is not well defined. Yeah. Enna sonna? Idhu mari adjective varakudadu. Qualifier noun. Illaya? Adjectives varakudadu. Tall students. So, ipa compare pandra nu vechukku oru class la. Ipa inge oru student varusiya nikka vekkirom. Nikka vekkum bodhu. Ipa paarungala. Ipa compare pandrom nama. Illaya? Ipa ivangale ivangaleyum compare pannum bodhu ivanga vandu tall. Ipa ivangale ivangaleyum compare pannum bodhu ivanga tall. Right, appa tall endradhu it is not well defined. Puriyudhungala, purinjudha puriyillaya. Oru vela oru class la oruthar illa indha idhula appa enna agum? Nama tall endradhu it is not well defined. Veru students appadina onnala solla mudiyum illaya? You can list out the students name or you can say the number of students. You can find out the number, how many. It is well defined. Puriyudhungala, the collection of textbook for 8th standard. Well defined illaya. Adhe mari idu ipdi kudutha, what is the name of the form? There are three forms. Representation of a set, isn't it? There are three kind of representation. What is it? Descriptive form, set builder form, roster form. What are the three forms? Descriptive form. Descriptive form. Tamil mediyathukku vera oru sarmala solirpa. Descriptive form. புரியுதுங்களா? Describes in a sentence. Describe in words. இல்லையா? அப்ப describe பண்ணிருக்கோம். இப்ப கொடுத்திருக்கிறதெல்லாம் என்னது? Description. Descriptive formல கொடுத்திருக்காங்க. புரியுதுங்களா? அப்ப அடுத்தது என்னது? நம்ம set builder form. இன்னொன்னு என்னது? Set builder form. அப்ப set builder formல எழுத முடியணும். What is the other name for set builder form? Rule form. என்ன form? Rule form. பாருங்க இப்ப இந்த क्वेश्चन एक्चुअली இந்த एग्जामா இருந்தா இப்ப இது போதும்டாக்கனா பட் நான் தான் சொன்னல இப்ப நமக்கு ரொம்ப நாளா படிக்காம இருக்கறனால இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க ரைட்டா அடுத்து என்னது ரோஸ்டர் ஃபார்ம் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் செட்ஸ் ரோஸ்டர் ஃபார்ம் வாட் இஸ் தி अदर நேம் ஃபார் ரோஸ்டர் ஃபார்ம் டேபுலர் ஃபார்ம் டேபுலேட்டிங் தி எலிமெண்ட்ஸ் டேபுலர் ஃபார்ம் என்னடாக்கனா டேபுலர் ஃபார்ம் மறக்கமா அப்ப இங்க கொடுத்திருக்கிறது என்ன ஃபார்ம்னு கேட்டாலும் உங்களுக்கு எழுத தெரியும் என்ன ஃபார்ம் டிஸ்கிரிப்டிவ் ஃபார்ம் உடனே क्वेश्चन இப்படியே தான் கேட்பாங்கன்னு பண்ண வேணாம் நம்மளும் கிரியேட் பண்ணலாம் புரியுதுங்களா டிஸ்கிரைபிங் இன் எ வேர்ட்ஸ் அப்ப என்ன தி கலெக்ஷன் ஆஃப் டெக்ஸ்ட்புக் ஃபார் 8th ஸ்டாண்டர்ட் என்னடா கண்ணா என்ன சொல்லுங்க பார்க்கலாம் தமிழ் இங்கிலீஷ் மேத்ஸ் சயின்ஸ் சோஷியல் சயின்ஸ் ரைட்டா எழுத முடியதா முடியலையா செட் பில்டர் ஃபார்ம்ல எழுத முடியும் ரோஸ்டர் ஃபார்ம்ல எழுத முடியும் இஸ் வெல் டிஃபைன்ட் தி கலெக்ஷன் ஆஃப் ஸ்கொயர் நம்பர்ஸ் அதையும் எழுத முடியும் ஸ்கொயர் நம்பர்ஸ் எல்லாம் என்னென்ன சொல்லுங்க 1, 4, 9 etcetera அதே மாதிரி வெல் டிஃபைன்ட்ல என்னது ஃபைனட் செட் இன்ஃபைனட் செட் சிங்கிள்டான் செட் நல் செட் கரெக்ட்டா கரெக்ட் இல்லையா அதனால நீங்க அதே மாதிரி ஒரு குழந்தை கேட்டா வெல் டிஃபைன்னா அல இது ஒண்ணுமே இல்லனா எப்படி மிஸ் அது வந்து வெல் டிஃபைன்டா ஆகும் நல் செட் இஃப் தேர் இஸ் நோ எலிமெண்ட் இன் எ செட் தென் இட் இஸ் कॉल्ड நல் செட் வாய்ட் செட் எம்டி செட் புரியுதுங்களா புரியுதா புரியலையா ரைட்டா அட் தி கலெக்ஷன் ஆஃப் ட்ரையாங்கிள் பேஸ்ட் ஆன் சைட்ஸ் பேஸ்ட் ஆன் ஆங்கிள்ஸ் இப்ப இங்க அது மாதிரி சொல்லலாம் கலெக்ஷன் ஆஃப் ட்ரையாங்கிள்ஸ்னா என்னென்ன சொல்லலாம் அப்ப ஈக்குவிலேட்டரல் ட்ரையாங்கிள் ஐசோசெலஸ் ட்ரையாங்கிள் ஸ்கேலன் ட்ரையாங்கிள்
acute angle triangle, right angle triangle, obtuse angle triangle, right or right angle. அடுத்து second sum. The collection of integers can be represented as. முதல் இண்டீஜர்ஸ் நம்பர் லைன் வந்துடணும் உடனே ஞாபகத்துக்கு. இப்ப இதை பார்த்த உடனே சொல்லிடுவீங்க இண்டீஜர்ஸ் சும்மா அதாவது சொல்ல லேட் ப்ளூமர்ஸ்க்காக ஜீரோ. அடுத்து என்னது பாசிட்டிவ் நம்பர்ஸ் இட் வில் கோ ஆன் இல்லையா, இட் வில் கோ ஆன். அடுத்து என்னது மைனஸ் ஒன் மைனஸ் டூ மைனஸ் த்ரீ எக்ஸெட்ரா இட் வில் கோ ஆன். தெரிஞ்சிருச்சு ஆன்சர் எதுன்னு கரெக்டா புரிச்சுக்கிறீங்களா? வெரி குட். நான் எக்ஸ்பிளைன் பண்ணும் போதே ஆன்சரை கண்டுபிடிச்சிருங்க ரைட்டா ரைட் இல்லையா. த கலெக்ஷன் ஆஃப் இண்டிஜஸ் கேன் பி ரெப்ரசென்டட் அஸ். சரி அப்ப இது என்ன மிஸ்? எக்ஸ் சச் தட் எக்ஸ் இஸ் அ பாசிட்டிவ் நம்பர். புரியுதுங்களா? அப்ப பாசிட்டிவ் நம்பர்னா என்னதான் வரணும்? பாசிட்டிவ் நம்பர்ஸ் மட்டும் தான் வரும். புரியுதுங்களா? ஒன் டூ த்ரீ ஃபோர் எக்ஸெட்ரா. அதே மாதிரி இப்ப இங்க ஒன் டூ இதெல்லாம் தேவையில்லை கண்ணு, இது வந்து எக்ஸ் உனக்கா தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஏன்னா ஒருவேளை இதே கொஸ்டின் அவங்க ட்விஸ்ட் பண்ணி நாளைக்கு கேட்டாங்கன்னா என்னோட ரிலேட்டடா ஆன்சர் பண்ண தெரியணும். எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க, இங்க புக் கொடுத்துட்டாங்க நமக்கு ஒர்க் புக், இதே கணக்கு கேட்பாங்க நம்ம எழுதலான்னு கிடையாது. இதை பேஸ் பண்ணி தான் வரும், அதனால நிறைய தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது எக்ஸ் சச் தட் எக்ஸ் இஸ் லெஸ் தேன் ஜீரோ. இப்ப லெஸ் தேன் ஜீரோனா என்னென்ன நம்பர்ஸ்? நெகட்டிவ் நம்பர்ஸ். இப்போ மைனஸ் ஒன் மைனஸ் டூ மைனஸ் த்ரீ எக்ஸெட்ரா. The collection of non-negative numbers. அப்ப என்ன non-negative numbers? Positive numbers. புரியுதுங்களா? புரியலையா? Right-ஆ? Next. Choose the singleton set. Singleton set from the following set. Right-ஆ டாக்கனா? அப்ப singleton set-னா என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். என்னது? அதை எழுதிக்கோங்க அந்த definition. Page number 6-ல இருக்கு. Page number 6-ல இருக்குது. A set which has, தயவு செய்து புக்க டேர்ன் பண்ணி பாருங்க, which has only one element. Only one element. புரியுதுங்களா? அதுதான் என்னது single down set. Single down அப்புறம் gap இருக்கணும் right? A set which has only one element is called single down set. அப்ப ஒரே ஒரு element தான் இருக்கணும். இப்ப பார்த்த உடனே இதுல சொல்லிடலாம் எது வந்து கரெக்ட் ஆன்சர் அப்படின்றத. இங்க பாருங்க, இங்க ரெண்டு ஈக்குவல் வந்துருச்சா? அப்ப கண்டிப்பா இந்த எலிமெண்ட் வரும், இந்த எலிமெண்ட் வரும். நடுவுல எலிமெண்ட் இருந்தா எலிமெண்ட் வரும். இதுல ஈக்குவல் வந்துருச்சா? அப்ப இதுல இந்த எலிமெண்ட் வரும். புரிஞ்சதுங்களா? புரியல. இப்ப அதாவது கொஞ்சம் க்ளூ வச்சு செய்யணும் அப்படின்னா எது கரெக்ட் ஆன்சர்னு தெரிஞ்சிருச்சா? என்னது இந்த பாருங்க, இங்க போட்டோமா மைனஸ் ஒன்னை விட கிரேட்டர், எக்ஸ் இஸ் கிரேட்டர் தன் மைனஸ் ஒன் அண்ட் லெஸ் தேன் ஒன். அப்ப என்ன ஆன்சர் வருது? ஜீரோ. அப்ப எது கரெக்ட் ஆன்சர்? புரிஞ்சிருச்சா? ஒன்லி ஒன் எலிமெண்ட். அப்ப இதுக்கு என்ன மிஸ் ஆன்சர் வரும்? சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஒருவேளை இதையே மாத்தலாம் அவங்க. புரியுதுங்களா? இப்ப இதுல என்னது மைனஸ் ஒன், ஏன்னா ஈக்குவல் கொடுத்துருக்கிறதுனால. அடுத்து என்னது ஜீரோ, அடுத்தது ஒன். எக்ஸ் இஸ் கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல் டு மைனஸ் ஒன் அண்ட் லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு ஒன். இதை சொல்லி சொல்லி பாரு, என் கூடவே உச்சரிங்க. இதை நிறைய பேர் கரெக்டா உச்சரிக்க மாட்டேங்க, கத்துக்கோங்க எப்படின்னு. அடுத்தது எக்ஸ் இஸ் கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல் டு ஒன். கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல் டு மைனஸ் ஒன். அப்ப எதுல ஸ்டார்ட் ஆகும்? ஜீரோ. புரியுதுங்களா? இல்ல இல்ல சாரி, ஈக்குவல் டுன்றது. அப்ப என்ன இருக்குது? ஈக்குவல் டு வந்துட்டா அந்த நம்பரை முதல் எழுதிடும். அடுத்த கிரேட்டர் அப்ப என்ன வரும்? ஜீரோ. ரைட்டா? இங்க நம்பர் லைன் பார்த்தா புரியும். ஈக்குவல்னும் போது இந்த மைனஸ் ஒன், கிரேட்டர்னும் போது ஒன். லெஸ் தேன் ஒன் அப்ப இங்க வராது. அடுத்தது இங்க பாருங்க, கிரேட்டர் தன் மைனஸ் ஒன், எக்ஸ் இஸ் கிரேட்டர் தன் மைனஸ் ஒன். அப்ப கண்டிப்பா என்ன நமக்கு? ஜீரோ. லெஸ் தேன் ஆர் ஈக்குவல் டு ஒன், ஈக்குவல் டு வந்துருச்சா? அப்ப என்ன பண்ணும்? ஒன். லெஸ் தேனுக்கு ஜீரோ வந்துருச்சு. கிரேட்டர் தானும் ஜீரோ தான், லெஸ் தேன் ஒன்னும் ஜீரோ தான். கிரேட்டர் தன் மைனஸ் ஒன், லெஸ் தேன் ஒன்னுன்றது ஜீரோ. அடுத்து என்ன? ஈக்குவல் டு ஒன். புரிஞ்சு? அப்ப எது சிங்கிள் டான் செட்? இருக்கா சிங்கிள் டான் செட். புரியுதா டாக்கண்ணா? புரியுத? புரியலையா? அடுத்த சம் பார்க்கலாமா? ரெப்ரஸ் Send the set of all natural numbers. Set of all natural numbers. In set builder form. Set builder form நாலே என்ன சொன்னோம் நம்ம? Rule form. அப்ப rule frame ஆகணும். X. Such that இங்க கோடும் போடலாம், இப்படி கோலனும் வைக்கலாம். X such that X is a natural number.
x is a natural number. X such that x is a natural number. சரி, roster formல எப்படி எழுதுறது? இது வந்து first one. Set builder form. Second one. Roster form. 1, 2, 3, 4, etc. So, infinite set. புரியுதுங்களா? Descriptive formனா என்னது? தபருங்க. இதேதான். தபருங்க. இதில் இருக்கிறதேதான். The set of all natural numbers. அவங்க குடுக்கில, ஆனால் நீங்க இந்த சம்மலதான் தமிழ் மீடியத்தில் சொல்லிக்கும். புரியுதுங்களா? Descriptive formனா, describing in your words. அவங்க கேட்கல, நானா சொல்றேன். Descriptive form. என்ன form? Descriptive form. ரைட்டுங்களா? Descriptive formனா என்னது? The set of all natural numbers. இப்ப இந்த set builder formை இன்னொரு விதமா எழுதலாண்டிக்கன்ன. X such that X is an element of natural number. There is no limit. புரியுங்களா? X is greater than 1. அப்படியலா குடுக்கலாவுங்க. X is a natural number. அவளதா இப்படியே எழுதலாம். இல்லை இப்படியே எழுதலாம். ஆனை இந்தத்தில் ஏன் வரணும். X is a natural number. அப்பா, X இருக்கிறத்தில் ஒவ்வொரு number ஆப்போடுவோம் நம்ம. புரியுதுங்களா? ஏன் ஏன் எழுதுறோம். நரையா குழந்தீங்க இந்த concept தெரியிருதே இல்ல. புரியுதுங்களா? புரிஞ்சுதா? புரியலையா? Shall we see the next problem? அடுத்த problem பார்க்கலாம் மடாகண்ணா. Fifth problem. Check whether the following sets are equivalent or not. Equivalent. What is meant by equivalent sets? Suppose இது வந்து A எடுத்துக்கும். This is A. This is set B. Always you got to represent the sets name in capital letter. Capital letter English alphabet. X such that X is an element of Z. They left out the set bracket. You have to put it. Equivalent set. What is meant by equivalent set? Page number 7. Page number 7. For Tamil medium, I pasted the definitions here. It's English medium children, you can refer your book. Two sets A and B are said to be equivalent. Two finite sets A and B are said to be equivalent if they contain. If they contain. Generally, if you want to say two sets, if they contain the same number of elements. Same number of elements. Then it is called equivalent sets. So this is the definition. Equivalent sets. Equivalent sets. Two sets, if they contain the same number of elements, then it is called equivalent sets. How will you represent that equivalent symbol? Like this you have to represent. Understand? This is equal. This is equivalent. In other words, what can you say? If two finite set, and also it should be a finite set, cardinal numbers are equal. Understand? Cardinal numbers are equal. N of A equal to N of B. If N of A equal to N of B, then they are equivalent sets. Then they are equivalent sets. Equivalent. புரியுதுங்களா? Equivalent. Right, N of A equal to N of B. So, cardinal numbers are same. So, first you try to give it in roster form. The set of alphabets. So, separately you have to write alphabets. So, see, this is a word. Isn't it? So, each letter you have to separate and write it. C, H, U, R. Isn't it? Why I didn't write C, H? ஏனா, C, U, H எழுதுலா? Already I wrote it. ஏற்கடவே நான் என்ன பண்ணிட்டேன் அதை எழுதிட்டேன். சொன்னோ, setsல என்னாக்குடாது? The elements, it should not be repeated only one times. Only one time it there should be. Right? It should be only one time. So,
அப்ப n of a equal to 4. Next b. x such that x is an integer. But x is greater than 0. Greater than 0. Integer 0, 1, 2, minus 1, minus 2. Like that it will go on, isn't it? But it is, they said, என்ன சொல்லிருக்காங்க, x is greater than 0. அப்பு எங்க start ஆகும்? 1, 2, 3 வருமா வராதா? வரும் 3, 4, 5 வருமா வராது. They didn't give equal. Equal குடுக்குல, less than 5. அப்பு இது மட்டும்தான் வரும். புரிஞ்சுதாடாக்கண்ணா, என்னென்ன? 1, 2, 3, 4. அப்பு n of b equal to what? 4. Right? அப்பு, n of a equal to n of b. Therefore, the sets are a and b are equivalent sets. A and b are equivalent sets. Otherwise, the given sets are equivalent. எப்படி வேணால் எழுதலாம். Right, அடாக்கனா. Right, right, இல்லியா. A is equivalent to b. எப்படி என்ன எழுதுவேன்? அடுத்த ப்ராப்ளத்துக்கு போலாமா? ரைட்டா? Write all the subjects இல்லுக்குன்னு subsets. All the subsets of rose, jasmine. How many elements are there? Two elements are there. How many elements? Two elements. Understand? Let what is meant by subset first you recall it. These are all not necessary to write it in answer. இதல்லாம் வந்து answerல் எடுதுனுன்று அவசியம் கடையார். நான் அதுக்கப் பிறை எடுதுரம் பத்திங்கள் அதம் மட்டு எடுதுனாப் போது. Let A and B be two sets. Let A and B be two sets. Page number 10. Page number 10. Refer பணி படிங்க கொஞ்சம் topics அல்லாம் கொஞ்சம் full away read பண்ணுங்க. நான் இங்க வந்து necessary concepts மட்டும் குடுக்கிறேன். Let A and B be two sets. If every element of A is also an element of B. If every element of A is also an element of B, then A is called a subset of B. So, in the symbol வந்து என்னாது? Subset. In the symbol என்னாது? Subset. A is a subset of B. இப்பே, A க்கு வந்து நான் 1 நன் குடுக்கிறேன். B க்கு வந்து 1,2 நன் குடுக்கிறேன். அப்பே, அவங்க என்ன குட்டாங்க? If every element of A is also an element of B. இப்பே, இது வந்து இதனோட, இதில் element இருக்கா இல்லையா? இருக்கு, இல்லையா? அப்பே, A is the subset of B. And also, A is the proper subset of B. Because, and also one more thing, empty set is a subset of every set. For every set, empty set is a subset. And every set is a subset of itself. So, this is called improper subset. This is called improper subset. Other than this, all other sets are called proper subsets. இங்க வந்தா, உங்கள் வெரு subsets இந்தான் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ஒவ்வொரு செட்டுக்குமே empty set வந்து ஒரு subset குடுத்திருக்கிற செட்டு அதுக்கு அதுவே ஒரு subset ஆகும் அனால் first என்ன எழுதிக்கலாம் subsets என்ன கேட்டிருக்காங்க அவங்க subsets அது மறி எத்தன subsets வரும் அப்படியின்றது நமக்கு தெரியும் அதுக்கு என்ன formula நான் 2 to the power of n 2 to the power of n is nothing but number of elements in the given set என்னன்றது என்னது இந்த செட்டில் எத்தனை element இருக்குதுன் எழுதுனும் cardinal number வேறு உள்ளுங்கடே cardinal number நான் என்னது number of elements in a finite set is called cardinal number அப்பா 2 to the power of 2 அப்பா 4 2 to the power of 2 நான் என்னது 2 2s are 4 ரைட்டுங்களா அப்பா 4 subset வண்ணும் first என்ன set எழுதிக்கலாம் empty அடுத்த தனித்தனியா எழுதிக்கியோங்க இங்க என்னது rose அடுத்தது என்னது jasmine கண்ணு நீங்கள் கொஞ்ச நீட்டா எழுதுங்க, நான் கொஞ்ச time எடுக்குதேன் வேக வேகமா எழுதியுங்க. அடுத்தது என்னது, the given set is a subset, இல்லையா, rose, jasmine. ரைட்டாடாக்கண்ணா, 4 subsets வந்திருச்சா, புரியுதா, எல்லாருக்கு புரிஞ்சுதா,
அதனால சப்செட்னா என்னன்றதை பாருங்க. மாதிரி இது வந்து இப்ப இது வந்து சப்செட் ரைட்டுங்களா, இது என்னது சப்செட், இது என்னது ப்ராப்பர் சப்செட். அதனால மறக்க கூடாது சப்செட்ஸ் கேட்கும்போது எல்லாமே எழுதணும். இந்த எம்டி செட்டையும் எழுதணும், இந்த கிவன் செட்டையும் எழுதணும். அதுக்கப்புறம் ஒன்னு ஒரு ரூபா, அடுத்தது ரெண்டு ரெண்டா அப்படி எழுதணும். இப்ப இது ரெண்டுன்றதுனால அது அப்படியே நின்றுச்சு. புரிஞ்சுதுங்களா? அடுத்த ப்ராப்ளம் பார்க்கலாமா? Answer shortly. Consider the letters of the word. என்ன word? J O Y. As a set A. So அப்ப எழுதிக்கோங்க நீங்க. A equal to J comma O comma Y. List all the proper subsets of the set A. நான் சொன்னேன் proper subsetsனா என்னது? இந்த குடுத்திருக்கிற செட் த கிவ் அதர் தன் த கிவன் செட், வேற ஒண்ணுமே கிடையாது. அதர் தன் த கிவன் செட், குடுத்திருக்கிற செட்டை மட்டும் எழுதாதீங்க. அதர் தன் த கிவன் செட். இப்ப இங்க எத்தனை சப்செட்ஸ் வரும்ன்றத பாருங்க. இப்ப நம்பர் ஆஃப் ப்ராப்பர் சப்செட்ஸ், அது வந்து ஃபார்முலா முத இருக்குடி கண்ணு, அத முத நீங்க வந்து எழுதிக்கோங்க. என்னது நம்பர் ஆஃப் சப்செட்ஸ்க்கு? 2 டு த பவர் ஆஃப் n. நம்பர் ஆஃப் சப்செட்ஸ். அப்ப இங்க என்ன கேட்டிருக்காங்க? ப்ராப்பர் சப்செட். அப்ப கிவன் செட்டை சப்ட்ராக்ட் பண்ணிரணுமா? அப்ப 2 டு தி பவர் ஆஃப் n மைனஸ் 1. இதுதான் என்னது ப்ராப்பர் சப்செட்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா. ப்ராப்பர் சப்செட்ஸ் இது இன்னொரு விதமாக எழுதலாம். எப்படி எழுதலாம்? n ஆஃப் p ஆஃப் a மைனஸ் 1. n ஆஃப் p ஆஃப் a இஸ் நதிங் பட் உங்க புக்ல 2 டு தி பவர் ஆஃப் m னு கொடுத்திருப்பாங்க. என்னன்னு கொடுத்திருக்காங்க? 2 டு தி பவர் ஆஃப் m. 2 to the power of m minus 1. Page number 11. Right, அடி கண்ணு 2 to the power of m minus 1. இப்ப பாருங்க இதுல வந்து என்ன பண்ணோம்னா எத்தனை எலிமெண்ட்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இது கார்டினல் நம்பர்னு சொல்லியிருக்கேன். இது இன்னொரு விதமாக எழுதலாம். 2 to the power of n of a minus 1. ஏ இது வந்து கார்டினல் நம்பர். n of a-ன்றது கிவன் செட்டோட கார்டினல் நம்பர் தான். அப்ப என்னது 2 to the power of 3 minus 1. 2 to the power of 3 னா 2 into 2 into 2 minus 1. 2 2s are 4. 4 2s are 8. 8 minus 1. அப்ப என்னது 7. அதனால இதெல்லாம் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்காக எழுதுறது. ஏதாவது ஒன்னு எழுதிக்கோ. இப்ப சம் எப்படி மிஸ் செய்யறதுனா இதெல்லாம் கிடையாது. அவங்க கேட்டிருக்கிறது லிஸ்ட் ஆல் த ப்ராப்பர் சப்செட்ஸ் தான். எத்தனை ப்ராப்பர் சப்செட் வரணும் நீ கண்டுபிடிச்சுக்கிற அவ்வளவுதான். இது வந்து நெசசரி கிடையாது. இப்ப நீ எழுத வேண்டியது என்னன்னா இங்க பாருங்க ப்ராப்பர் சப்செட்ஸ் அப்படின்னு போட்டுட்டு ஃபர்ஸ்ட் என்ன எழுதணும்? எம்டி செட். அடுத்து என்னது? ஒரு ஒரு எலிமெண்டா தனியா எழுதிக்கலாம் ஜே ஓ ஒய். அடுத்து என்ன எழுதலாம்? ரெண்டு ரெண்டு எலிமெண்டா எழுதலாம் ஜே கமா ஓ. அடுத்து என்னது? ஓ கமா ஒய். அடுத்து என்னது? ஒய் கமா ஜே. ரைட்டா? ரெண்டு ரெண்டா எழுதியாச்சு. அடுத்த மூணு எலிமெண்ட் அது எழுதலாமா எழுதக்கூடாது? ஏன் இங்க என்ன கேட்டிருக்காங்க? ப்ராப்பர் சப்செட்ஸ் கேட்டாங்க, அதனால அது எழுதக்கூடாது. இப்ப ஏழு வருதான்னு பாருங்க. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 வந்துருச்சா? புரியுதா? இப்ப அதே மாதிரி இந்த எலிமெண்ட்ஸ் இடம் மாத்தி எழுதலாமா? தாராளமா எழுதலாங்க. ஒரு சில குழந்தைங்க இப்படி எழுதுறாங்க இங்க பாருங்க எம்டி ஜே ஓ ஒய். ஆனா ஒரு ஆர்டர்ல எழுதிக்கணும். ஜேவோட ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறாங்க? ஓவை வந்து ஜாயின் பண்றாங்க. அடுத்த மறுபடி அதே ஜேவோட ஒய்ய ஜாயின் பண்ணிடுறாங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் ஓவோட ஒய். அதனால வேற வேற ஏதாவது ஆன்சர் கிடையாது, ஒண்ணுதான். அதையும் தெரிஞ்சுக்கோங்க. சரியாடா கண்ணா? அடுத்த கணக்கு பாக்கலாமா? 8th சம் கண்ணு. இந்த சம் வந்து நிறைய குழந்தைங்க வந்து தப்பா தாண்டா கண்ணா செஞ்சீங்க. நிறைய வீடியோஸ்லயும் இதுல ஒரு இருக்கு. அது என்ன? ஒரு ஸ்லைட் கேர்லெஸ் மிஸ்டேக் தான், வேற ஒண்ணும் கிடையாது. அதனால கொஞ்சம் கவனமா பாருங்க இந்த கணக்கை, சரியா? அதனால தப்பா செய்யக்கூடாது கான்செப்ட். இஃப் ஏ ஈக்குவல் டு 5x, அவங்களே சொல்லிட்டாங்க 5x, தட் இஸ் மல்டிபிள் ஆஃப் 5ன்ற மாதிரி 5x. x இஸ் an எலிமெண்ட் ஆஃப் இன்டீஜர். x இஸ் an எலிமெண்ட் ஆஃப் இன்டீஜர். இன்டீஜர்னா உடனேயே அண்டர்ஸ்டாண்டிங்காக நம்பர் லைன் போட்டுக்கோங்க. அண்டர்ஸ்டாண்டிங்காக என்ன போட்டுக்கோங்க? நம்பர் லைன் போட்டுக்கோங்க. இப்போ இங்க என்னது? 0. ரைட்டா? இங்க என்னது? 1. இங்க 2. இங்க என்னது? மைனஸ் 1. இங்க என்னது? மைனஸ் 2. ஸோ இது வந்து போயிட்டே இருக்கும். இங்க என்ன கொடுத்திருக்காங்க? x is less than or equal to 30. அப்ப இங்க என்ன ஆயிடுது? இது எக்ஸ்டெண்ட் ஆகல. இந்த ஏன்ற செட்டுக்காக இங்க என்ன ஆயிடுச்சு? 13 finish ஆயிடுச்சு.
x இருக்கிற இடத்துல எது வரைக்கும் சப்ஸ்டிட் பண்ணும் 30 வரைக்கும் انا ஈக்குவல் இருக்கு அடுத்து என்ன சொல்றாங்க less than அப்ப என்ன வரும் சொல்லுங்க பார்க்கலாம் less than 30 னு போது அப்ப 30 29 28 இப்படி போயிட்டே இருக்கும் அப்ப இந்த பக்கம் என்ன ஆகுது எக்ஸெட்ரா ஆகுது புரியுதுங்களா இதுதான் என்னன்னா x க்கு உண்டான புரியுதுங்களா x ல இந்த வேல்யூ எல்லாம் சப்ஸ்டிட் பண்ணனும் எப்படினா a equal to நல்ல கவனிங்க இங்க என்ன வரணும் எக்ஸெட்ரா 5 into minus 2 5 into minus 1 ஏனா x இருக்கிற இடத்துல இது சப்ஸ்டிட் பண்றீங்க அடுத்து என்னது 5 into 0 அடுத்து 5 into 1 5 into 2 அடுத்து என்னது 5 into 3 இப்ப எது வரைக்கும் அது போகும் 5 into 30 வரைக்கும் நான் நிறைய இருக்கிறதுனால இங்க எக்ஸெட்ரா போட்டுட்டு இப்படி எழுதிக்கிட்டேன் சரியா 5 into 30 ஆக்சுவலா இப்படி எழுத கூடாது இங்க நான் செட் எப்படி எழுதணும்னா a equal to எக்ஸெட்ரா புரியுதுங்களா இங்க என்ன வரும் minus 10 கமா minus 5 கமா 0 கமா 5 into 0 0 5 into minus 1 plus into minus minus 15 is 5 அட்ட 15 is 5 52s are 10 53s are 15 20 25 இப்படி போயிட்டே இருக்கும் புரியுதாடா கண்ணா இப்ப இங்க எல்லாம் இருக்கு அதனால இப்ப 5 into 30 அப்ப கடைசியா என்ன வரும் 53s are 15 150 அப்ப ஏ செட் வந்துருச்சா இந்த செட்ட தான் நிறைய குழந்தைங்க தப்பா எழுதுனீங்க சரியா அதனால இத கவனமா செய்யுங்க ரெஃபர் பண்ணுங்க தப்பா செய்ய வேண்டாம் ரைட்டா நிறைய பேர் என்ன தெரியுமா போட்டீங்க இதுக்கு ஆன்சர் a equal to 5 10 15 20 25 30 னு எழுதிருக்கீங்க கம்ப்ளீட்லி ராங் தப்பு எழுத கூடாது என்ன கொடுத்துருக்காங்கன்றத கரெக்டா கவனி x இருக்கிற இடத்துல தான் இத சப்ஸ்டிட் பண்றோம் இது x ஓட வேல்யூ புரியுதுங்களா அடுத்து b b equal to ரைட்டா அடுத்து x such that x is a prime number என்னது a number which is divisible by 1 and itself 1 and itself ரைட்டா a number which is divisible by 1 it has only two factors it has only two factors one is neither prime nor composite x is greater than or equal to 1 and less than or equal to 25 அப்ப இதுல எலிமெண்ட்ஸ் என்னென்ன வருது அப்படின்றத பார்க்கணும் x இருக்கிற இடத்துல என்னென்ன எலிமெண்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கணும் ஆக்சுவலா 1 2 3 4 எது வரைக்கும் 25 வரைக்கும் இருக்குது ஆனா இங்க கண்டிஷன் இருக்குது x இஸ் a prime number புரியுதுங்களா x இஸ் a prime number அப்ப 1 இஸ் neither prime number 2 இஸ் the only even prime number ரெண்டு மட்டும் தான் ஈவன் நம்பர்ல ரெண்டு மட்டும் தான் பிரைம் நம்பர் அதை தவிர வேற எந்த ஈவன் நம்பருமே எடுக்கவும் வேணாம் அதை பத்தி கால்குலேட் பண்ணவும் வேணாம் அடுத்து என்னது 3 ஹாஸ் ஒன்லி 2 ஃபேக்டர்ஸ் 1 அண்ட் 3 அடுத்தது 5 பிரைம் நம்பர் அடுத்தது 7 பிரைம் நம்பர் 9 கிடையாது ஏ 3 டேபிள்லயே வரும் 1 3 9 னு வரும் அப்ப கிடையாது அடுத்தது என்னது 11 அடுத்தது 13 கரெக்டா அடுத்தது 15 வராது ஏன்னா 5 டேபிள்ல வருது 1 15 5 மோர் தென் 2 ஃபேக்டர்ஸ் அப்ப அது என்னது காம்போசிட் நம்பர் ரைட்டா அடுத்து என்னது 17 19 அடுத்து 21 வராது ஏன் 3 டேபிள்ல வருது வருதா வரலையா 21ன்றது 7 3 21 அப்ப அதையும் எடுக்க கூடாது ஏன்னா மோர் தென் 2 ஃபேக்டர்ஸ் அடுத்து என்னது 23 ஏன்னா லெஸ் தேன் 25 அப்ப இதுக்குள்ளே என்னென்ன நம்பர்ஸ் வருது அப்படின்னு எழுதுறதா பி செட் இதுலயும் நிறைய குழந்தைங்க தப்பு பண்ணீங்க புரியுதுங்களா இதுதான் ஆன்சர் அப்ப ஏ கொடுத்தாச்சு பி கொடுத்தாச்சு அவங்க என்ன கேக்குறாங்க இதுல வெதர் இட் இஸ் இன்டர்செக்டிங் செட் ஆர் டிஸ்ஜாயின்ட் செட் டிஸ்ஜாயின்ட்னா என்னது ஏ இன்டர்செக்ஷன் பி இஸ் அன் எம்டி செட் டிஸ்ஜாயின்ட்னா ரெண்டுக்கும் காமனா தர் இஸ் நோ காமன் எலிமெண்ட் தர் இஸ் நோ காமன் எலிமெண்ட் அதுதான் என்னது டிஸ்ஜாயின்ட் செட் disjoint sets ரெண்டு செட் அப்ப காமன் எலிமெண்ட் இருந்தா a intersection b is not equal to empty intersection கண்டுபிடிக்கும் போது empty ஆ இல்லாம இருந்தா அதாவது காமன் எலிமெண்ட்ஸ் இருந்தா அது என்ன செட் intersecting sets காமன் எலிமெண்ட் இருக்குதா இல்லையா அப்படினு பார்க்கலாம் இவர் இங்க 5 இருக்கா
இங்கேயும் ஃபைவ் இருக்கா, வேற ஏதாவது எலிமெண்ட்ஸ் இருக்குதா? இல்ல. புரியுதாடா கண்ணா? புரியுதா புரியலையா? அப்ப ஏ இன்டர்செக்ஷன் பி ஈக்குவல் டு என்ன வந்திருக்குது? ஃபைவ். அப்ப ஏ அண்ட் பி ஆர் என்ன செட்? இன்டர்செக்டிங் செட்ஸ். புரியுதா? இன்டர்செக்டிங் செட்ஸ். சரியாடா கண்ணா? புரியுதா புரியலையா? ரைட்டா? ஏன்னா ஏ இன்டர்செக்ஷன் பி ஈக்குவல் டு என்னது? எம்டி செட் வரல, காமனா எலிமெண்ட்ஸ் இருக்குது. அப்ப இன்டர்செக்டிங் செட்ஸ். புரியுதா? அடுத்த கணக்கு பார்க்கலாமா? நைன்த் ப்ராப்ளம், நைன்த் சம். இஃப் ஏ ஈக்குவல் டு எக்ஸ் சச் தட் எக்ஸ் ஈக்குவல் டு 3n+1, 3n+1, n இஸ் அன் எலிமெண்ட் ஆஃப் ஹோல் நம்பர்ஸ். என்னது ஹோல் நம்பர்ஸ்னா W equal to 0, 1, 2, 3, etc. இல்லையா? And X is less than 10. ரைட்டுங்களா? X is less than 10. அப்படின்னா X வந்து எது வரைக்கும் வரலாம் உங்களுக்கு? 0 9 வரைக்கும் வரலாம். இதை கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க நிறைய குழந்தைங்க. 7, 8, 9. X ஓட வேல்யூ இதுக்குள்ள இருக்கணும். புரியுதுங்களா? என்ன கண்டிஷன்ல? 3n+1. என்ன வரணும்? 3n+1. என்ன எங்க இருந்து எடுப்பீங்க? W ல இருந்து எடுப்பீங்க. புரியுதுங்களா? என்ன எங்க இருந்து எடுப்போம்? W ல இருந்து எடுப்போம். X-க்கு எதுக்குள்ள ஆன்சர் வரணும்? 0 இருந்து 9 வரைக்கும் ஆன்சர் வரணும். தென் ஃபைண்ட், ஃபைனல்ல ஃபைண்ட். தென் ஃபைண்ட் தி பவர் செட் ஆஃப் ஏ. வாட் இஸ் மென் பை பவர் செட் தான் இதுதான். இதெல்லாம் டெஃபினிஷன்ஸ் படிச்சுக்கோங்க. இதெல்லாம் ப்ராப்ளத்துக்கு ஆன்சரா எழுத வேணாம். The set of all subset of a set. இதோட போதும். The set of all subset of a set is called power set. அவ்வளவுதான் definition. ஏன் கொடுக்கும் போது இதை எழுதணும், மற்றபடி தேவையில்லை. The set of all subset of a set is called power set. அவ்வளவுதான். இங்க ஏன் இருக்கிறதுனால ஏன் சொல்றோம், அவ்வளவுதான். புரியுதுங்களா? அப்ப என்ன கண்டுபிடிக்கணும்? மோதோ எலிமெண்ட்ஸ கண்டுபிடிங்க தானே. இது வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனுக்காக கொடுத்துருக்கேன். இப்ப இதுதான் சம் செய்யறது. இப்ப என்ன கண்டுபிடிக்கணும்? முத n என்னன்னு சொன்னோம் நம்ம. இதுல இருந்து தான் எடுக்கணும்னு சொன்னோம். அப்ப when n equal to 0, ஃபர்ஸ்ட் என்னடாக்கனா when n equal to 0, x equal to 3n+1. அப்ப n இருக்க இடத்துல என்ன சப்ஸ்டிட் பண்ண போறோம்? 0. 3 × 0 + 1 3 × 0 0. எனிதிங் மல்டிப்ளைட் பை 0 0, ரைட்டா? பிளஸ் 1. அப்ப என்ன ஆன்சர்? 1. அடுத்தது when n equal to 1. ஏன்னா n எதனுடைய எலிமெண்ட்? நாங்க W ல, அதனால 0 ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம். இப்ப x equal to என்னது? 3n+1. தட் இஸ் equal to 3 × n. கட்டல என்ன சப்ஸ்டிட் பண்ண போறோம்? 1. சோ 3 × 1 3 + 1 3 + 1 = 4. 4 வந்துருச்சு. அப்ப எதெல்லாம் ஆன்சரா வருது? x 1 வந்திருக்கு, 4 வந்திருக்கு. புரியுதாடா கண்ணா? அடுத்தது when n equal to 2. சோ x equal to what? இது எழுதிட்டு இருக்கணும்ன்றதுல கண்ணா டைரக்டா சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். 3n+1. லேட் ப்ளூமர்ஸ்க்காக அப்படி எழுதுற. 3 × 2 + 1. 3 × 2 = 6. 6 + 1 = 7. ரைட்டுங்களா? அடுத்தது பாருங்க, சப்ஸ்டிட் பண்ணி பார்த்துட்டு செய். எனக்கு தெரியும்ன்றதுனால நிறுத்துறேன், நீங்க நிறுத்த வேணாம். n equal to 3. அப்ப x equal to 3n+1. 3 × 3 + 1. அப்ப என்ன வருது நமக்கு? 3 × 3 = 9. 9 + 1 = 10. ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க அவங்க? லெஸ் தேன் 10. அப்ப இது வருமா? கிடையாது. இது வர கூடாது. நோ. அப்ப எது மட்டும் தான் எலிமெண்ட்? ஏ ஈக்குவல் டு 1 4 7. என்ன கேட்டிருக்காங்க? பவர் செட். பவர் செட்ன்றது என்னது? தி செட் ஆஃப் ஆல் சப்செட்ஸ். அப்ப செட் ஆஃப்னும் போது நம்ம மொதோ என்ன போட்டுக்கணும்? பிராக்கெட், செட் பிராக்கெட் போட்டு அதுக்குள்ள சப்செட்ஸ் எழுதணும். என்ன எழுதலாம் மொதோ? எம்டி செட். அடுத்து என்னது? 1. அடுத்தது 4. தெரிஞ்சவங்க செஞ்சுட்டே வாடிக்கணும், என்னை விட வேகமா செய்யறவங்க எல்லாம் இருப்பீங்க. அடுத்து என்னது? 1, 4. அடுத்து என்னது? 4, 7. அடுத்து என்னது? 1, 7. இல்லாட்டி 7, 1 கூட எழுதலாம். அடுத்தது சிங்கிள் எலிமெண்ட் எழுதியாச்சு, ரெண்டு எலிமெண்ட் எழுதியாச்சு, அடுத்தது 3 எலிமெண்ட், 1 4 7. இப்ப இது கரெக்டான பார்க்கணும். 2 to the power of 3. அப்ப என்னது? 8. இங்க என்ன வருது? 1 2 3 4 5 6 7
8. புரியுதுங்களா? இது என்னது P of A. இது என்னது P of A. இது என்னது N of P of A. கார்டினல் நம்பர்னு கேட்டா இத கண்டுபிடிக்கணும். இது வந்து வெரிஃபிகேஷனுக்காக மிஸ் செஞ்சுக்கிட்டேன். இப்ப நான் எல்லா சப்செட்ஸும் எழுதிட்டேனா அப்படின்றதுக்காக செஞ்சுக்கிட்டேன். அதனால இதுதான் ஆன்சர். இந்துவோ இந்த ஸ்டெப்போ இது ரெண்டும் தான் ஆன்சர். புரிஞ்சுதாடாக்கண்ணா? புரிஞ்சுதா புரியலையா? அது மாதிரி இது கேல்குலேஷனுக்காக செய்யறது. டைரக்டா செய்ய தெரிஞ்சுட்டு செஞ்சிடலாம். இல்லாட்டி சப்ஸ்டியூஷனுக்கு இதுக்கு ஒரு மார்க் அலாட் பண்ணாங்கன்னா நீ இதையும் செய்யணும். சரியாடாக்கண்ணா? புரியுது. அடுத்த சம் பார்க்கலாமா? டென்த் சம். லெட் ஏ ஈக்குவல் டு ஸ்கொயர் ரெக்டாங்கிள் ட்ரையாங்கிள். ஃபைண்ட் த ஃபாலோயிங். ஃபர்ஸ்ட் சம் என்னடாக்கண்ணா கேட்டிருக்காங்க? கார்டினல் நம்பர், நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸ் இன் எ ஃபைனட் செட். அதுதான் கார்டினல் நம்பரோட டெஃபினிஷன். ரீகால் பண்ணிக்கோங்க. அப்ப n of a equal to you count the elements 1 2 3, so n of a. அடுத்த செகண்ட் என்னது? பவர் செட். புரியுதுங்களா? n of p of a கார்டினல் நம்பர் ஆஃப் a பவர் செட். அதுக்கு என்ன ஃபார்முலா? 2 to the power of m, ரைட்டுங்களா? 2 to the power of m. அப்ப என்ன அர்த்தம்? 2 to the power of இந்த m இருக்க இடத்துல நீ என்ன எழுதிக்கலாம்? n of a னு எழுதிக்கலாம். இதுக்கு பதிலா இத கூட எழுதலாம். புரியுதா? அப்ப 2 to the power of 3, that is 8. 2 into 2 into 2, 2 to the power of 4, 2 sorry. அடுத்த third one, number of proper subsets. Number of என்னது? Proper subsets of A. Proper subsets னா என்ன சொன்னேன்? Other than the given set. அப்ப ஒன்னு குறையும் இதுல இருந்து. அப்ப டக்குன்னு ஏழுன்னு எழுதிடலாம். இருந்தாலும் ஃபார்முலாக்காக 2 டு த பவர் ஆஃப் என் ஆஃப் ஏ மைனஸ் 1, தட் இஸ் 8 மைனஸ் 1 ஈக்குவல் டு என்னது? 7. அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதாடா கண்ணா? கண்ணா திரும்பவும் சொல்றேன், இது லாக்டவுன் பீரியடா இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா கான்செப்ட்ஸும் ரீகால் பண்ணி படிங்க. அதே மாதிரி 1 மார்க்னும் போது நீ எக்ஸாம்ல செய்யும் போது கரெக்டா செய்யுங்க. 2 மார்க்னா அதுக்குரிய நெசசரி ஸ்டெப்ஸ் செய்யுங்க. மிஸ் செய்யறேன் அத்தனை ஸ்டெப்ஸும் செய்யணுன்றது இல்லை. புரியுதுங்களா? மிஸ்ங்க சொல்லி கொடுத்துருக்க மாதிரி சின்னதா செஞ்சா போதும். ஆனா ரீகால் பண்ணணும் அதனோட ரிலேட்டட் கான்செப்ட். ஏன்னா இத கிரியேட்டிவ் க்வெஸ்டினா கொஞ்சம் ஸ்லைட்டா மாத்தி கேட்டா நமக்கு செய்ய தெரியணும். அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி திரும்ப சொல்றேன், டீச்சர் நடத்தணும்னு எதிர்பார்க்காத, ஒரு சம்மா பார்த்துட்டு நீங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டு இது வந்து ஒரு கைடு மாதிரி வச்சுக்கோ இந்த வீடியோவை. புரியுதுங்களா? அதனால மிஸ் நடத்துறாங்கன்னா முடியாத குழந்தை, நீ என்ன பண்ணு, முதல் கிளாஸ் அட்டன் பண்ற மாதிரி நினைச்சுக்கோ இந்த வீடியோவை. கிளாஸ்ல நடத்துறேன் நான் பாடம் அப்படின்னு பார்த்துட்டு உங்ககிட்ட ஒர்க் புக் இருக்கும். புரியுதா? அந்த ஒர்க் புக்ல இந்த சம்ம செஞ்சு பாரு. முதல் பென்சில செஞ்சு பார்த்து கரெக்டான செல்ஃப் கரெக்ஷன் பண்ணுங்க. தப்பா இருக்கிற சம்ம அழிச்சுட்டு மறுபடியும் அந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கரெக்ட் பண்ணிக்கோங்க. தயவு செய்து வீட்டுல பேரண்ட்ஸ் படிச்சவங்க படிக்காதவங்க இதை பத்தி கவலையே கிடையாது. கண்ணு இன்னைக்கு மிஸ் வீடியோ வந்திருக்குது, இந்த வீடியோல உள்ள சம்ம எல்லாம் செஞ்சிருக்கியா, கவுண்ட் பண்ண முடியும் தானே? ஏய் 10 கணக்கு இருக்கு பாப்பா, 10 கணக்கு நீ செஞ்சிருக்கிறியா? தம்பி 10 கணக்கு இருக்குடாக்க, நான் செஞ்சிருக்கிறியா? இது கேட்க முடியுமா முடியாதா? கண்டிப்பா முடியும். புரிஞ்சுக்கோங்க நான் சொல்றது. அதே மாதிரி என் வீடியோ தான் பாக்கணும்னு இல்ல, நிறைய டீச்சர்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது ஒரு வீடியோவை பார்த்து தயவு செய்து கத்துக்க ட்ரை பண்ணுங்க. உங்களுக்காக கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. எவ்வளவு பெரிய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இதுன்னே நீங்க புரிஞ்சுக்கல. ஸ்கூல்ல இருந்திருந்தா கூட ஒரு தடவை தான் நடத்தியிருப்போம். இது எத்தனை தடவை வேணாலும் நீ பாக்கலாம். வீட்டுக்குள்ளேயே வந்து ஒவ்வொரு டீச்சரும் நடத்துற ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. அதை பயன்படுத்திக்கோங்க. சரியாடா கண்ணா?